விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 52ஆம் திருநாமம் துவஷ்ட்ரே நமக. காஞ்சிபுரத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் திருப்புட்குழி என்ற திவ்ய தேசம் அமைந்துள்ளது. அவ்விடத்தில்தான் ராமபிரான் ஜடாயுவுக்கு முக்தி அளித்தார். அங்கு மரகதவள்ளி தாயாருடன் கோயில் கொண்டிருக்கும் விஜயராகவ பெருமாள் அக்கோயிலில் ஜடாயுவுக்கு ஒரு தனி சன்னதி வழங்கியுள்ளார். கோயிலில் நடைபெறும் உற்சவங்களில் ஜடாயுவுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவரது சன்னதியின் முன் நின்றுதான் அத்தியாபகர்கள் திவ்ய பிரபந்த பாராயணத்தை தொடங்குவார்கள். இவ்வாறு ஜடாயுவுக்கு முக்தி அளித்து மட்டுமின்றி உற்சவங்களின் போதும் அவருக்கு சிறப்பு மரியாதை செய்யுமாறு எம்பெருமான் அருள் புரிந்திருக்கிறார். இந்த தல வரலாற்றை திருப்புட்குழியில் வாழ்ந்த ஒரு சொற்பொழிவாளர் சொற்பொழிவில் கூற அதை கேட்டு அவ்வூரில் வாழ்ந்த ஒரு சிற்பி நெகிழ்ந்து போனார். ஜடாயுவைப் போல் தானும் இறைவனுக்கு தொண்டு செய்ய விரும்புவதாக அவர் கூறினார். அதற்கு அவர், இந்த உலகத்தை படைத்து செதுக்கிய சிற்பி விஜயராகவ பெருமாள் ஆவார். நாம் அனைவருமே அந்த சிற்பியின் கையில் உள்ள கருவிகளே. இந்த எண்ணத்துடன் நீ சிற்பத் தொழிலை செய்து வந்தால் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் இறைவனுக்கு நீ செய்யும் தொண்டாகவே அமையும். நீ செதுக்கும் சிற்பங்களை பார்ப்பவர்கள் உன்னைத்தான் பாராட்டுவார்களே ஒழிய உனது கருவிகளை பாராட்டுவதில்லை. எனவே கருவிகளான நாம் புகழை ஏற்காமல் எல்லா புகழையும் சிற்பியான இறைவனுக்கே அர்ப்பணிக்க வேண்டும் என்றார். அன்று முதல் இறைவன் என்னும் சிற்பியின் கையில் உள்ள கருவியாக தன்னை எண்ணி தன் சிற்பத் தொழிலை செய்து வந்தார். விஜயராகவ பெருமாளுக்கு புதிய குதிரை வாகனம் செய்ய வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. உயிரோடு இருக்கும் குதிரையில் இறைவன் பவனி வருவது போலதான் அமைக்கும் குதிரை வாகனம் இருக்க வேண்டும் என்று சிந்தித்தார். கீழ்குதிரை வாகனம் என்று சொல்லப்படும் குதிரையை உருவாக்கினார். தலைபாகம், உடல் பாகம், வால் பாகம் என 3 தனித்தனி பாகங்களாக குதிரையை வடிவமைத்தார். 3ஐயும் இணைத்தால் முழு குதிரையின் உருவை பெறும். பெருமாளை அந்த குதிரை வாகனத்தில் கயிறுகளால் கட்டத் தேவையில்லை. பெருமாளின் திருமேனி கச்சிதமாக அந்த வாகனத்தில் தானே பொருந்திவிடும். அதில் எம்பெருமான் பவனி வருகையில் நிஜமான குதிரை தாவி தாவி செல்வது போல தோன்றும். அக்குதிரை வாகனத்தை கண்டு வியந்த மக்கள் அந்த சிற்பியை பாராட்டினார்கள். சிற்பியோ இவ்வுலகையே செதுக்கிய சிற்பியான விஜயராகவ பெருமாள் தான் அடியேனை கருவியாக கொண்டு இதன் குதிரையை செதுக்கியுள்ளார் என்று பணியுடன் கூறினார். இதை கண்ட ஒரு ஜமீன்தாரர் தான் கட்டி கொண்டிருந்த மற்றொரு கோயிலுக்கும் அவ்வாறே கீழ்குதிரை வாகனம் அமைத்து தருமாறு சிற்பிக்கு கட்டளையிட்டார். ஆனால் திருப்புட்குழி விஜயராகவ பெருமாளிடமே ஏகாந்த பக்தி கொண்டிருந்த சிற்பி மறுத்துவிட்டார். தன் ஏவலாட்களை அனுப்பி அந்த சிற்பியை இழுத்து வர சொன்னார். அவர்களும் பலவந்தமாக சிற்பியை பல்லக்கில் வைத்து அழைத்து வந்தனர். வரும் வழியில் பல்லக்கில் இருந்த சிற்பி, விஜயராகவா, நான் உன்னுடைய சொத்து, நான் உனக்கே உரியவன். உன்னை தவிர இன்னொருவனுக்கு என் சிற்பக்கலையை அர்ப்பணிக்க மாட்டேன். அதனால் என்னை கொண்டு சென்று விடு என்று மனமுருகி வேண்டினார். அவரது வேண்டுகோளை ஏற்ற திருமால் அடுத்த நொடியே அவருக்கு முக்தி அளித்து விட்டார். ஜமீன்தாரின் வீட்டை அடைந்த ஏவலாட்கள் பல்லக்கிலிருந்து சிற்பியின் சடலத்தை தான் இறக்கினார்கள். ஜடாயுவுக்கு திரேதாயுகத்தில் முக்தி அளித்த விஜயராகவன் கலியுகத்தில் அந்த சிற்பிக்கும் முக்தி அளித்து விட்டான். வருடா வருடம் மாசி மாதம் திருப்புட்குழியில் நடக்கும் பிரம்மோற்சவத்தின் 8ஆம் திருநாள் அன்று அந்த சிற்பி சமர்ப்பித்த கீழ்குதிரை வாகனத்தில் பவனி வரும் விஜயராகவ பெருமாள் அந்த சிற்பியின் வீட்டுக்கே எழுந்தருளி அந்த சிற்பியின் குடும்பத்தினருக்கும் அவரது கருவிகளுக்கும் அருள்பாலிக்கிறார். அன்றைய தினம் அத்தியாபகர்கள் அந்த சிற்பியின் வீட்டு வாசலில் தான் திவ்ய பிரபந்த பாராயணத்தை தொடங்குவார்கள். ஜடாயுவுக்கு முக்தி அளித்தது மட்டுமின்றி உற்சவங்களின் போதும் அவருக்கு சிறப்பு மரியாதை செய்யுமாறு அருள் புரிந்தது போல உலகுக்கே சிற்பியான திருமால் தன் பக்தனான சிற்பிக்கு முக்தி அளித்தது மட்டுமின்றி வருடா வருடம் பிரம்மோற்சவத்தில் சிறப்பு மரியாதையும் செய்கிறார். துவஷ்டா என்றால் சிற்பி என்று பொருள். இவ்வுலகையே செதுக்கி வடிவமைத்த சிற்பியானபடியால் திருமால் துவஷ்டா என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 52ஆவது திருநாமம் துவஷ்ட்ரே நமக என்று தினமும் சொல்லி வந்தால் நம் வாழ்வையும் நல்ல முறையில் எம்பெருமான் செதுக்கித் தருவான். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.